Hello friends, so today we are going to discuss about the antibiotics. The medicinal chemistry topic is very important, the antibiotics. So antibiotics, it's a term, the word is antibiotic, was forwarded by Fleming in 1889. So this is very, very important. The word is coined in year 1889. The active compound is involved in process of the antibiosis, or the opposite of the one living microorganism to another. So in the active compound, the antibiotic, the word was 1889 use panirkaru. It is a substance, the chemical substance, it's against to microorganism. So idella define panni vandha or definition kuduthukanga. Antibiotics are nothing but the microbial metabolites which in relatively high dilution may be inhibit the growth of the microorganism. அதான் நம்ம எடுக்கிற ஆர்கானிக் காம்பவுண்ட் வெரி டைலூஷன்ல அந்த மைக்ரோ ஆர்கானிசத்தை வந்து பார்த்தீங்கன்னா கொல்லும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டிபயாட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ திஸ் அ மெயின் இம்பார்ட்டன்ட் ஆன்டிபயாட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த வேர்ட்ஸ் வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து இட் இஸ் அகேன்ஸ்ட் ஆஃப் மைக்ரோ ஆர்கானிசம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சொல்லுவோம். மைக்ரோ ஆர்கானிசம் மீன்ஸ் பாக்டீரியா வைரஸ் இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆன்டிபயாட்டிக் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா அதை கொள்ள முடியும். வெரி டைலூட் சொல்யூஷன்ல நம்ம The chemical substance may be four types based on cardinal requirements. The cardinal requirement la naalu type a undu na bio antibiotics undu na nama perikalam. First of all, one is the antibiotic eppadi nama classify panniranga appadina the chemical substance may be four type of based on the cardinal requirements. Inda adipadaiyila vandu paathina the four types a namakku irukku. First undu na product of the metabolism. Second, synthetic product as structural of the natural occurring of antibiotics. Synthetic product as a structural anti. Third one point, antagonists of growth or survival of one or more species of the microorganism. The fourth is effective in low concentration. So in the basis la one point, the antibiotics one point, the chemical substance one point, four types is a cardinal requirement of this one. Another, the classification of drugs, antibiotics. So classification of antibiotics, there are the four categories. One is the penicillin, another one is aminoglycoside antibiotic, and chloromedical tetracyclines. So this is the important four classification antibiotics drugs. So first of all, we are going to discuss about the penicillin. So what is penicillin? So which one is penicillin is give the very good antibiotic. அப்படிங்கறது வந்து பார்த்தா நம்ம first பார்க்கறோம். So penicillin first discover பண்ணது is the first discovered Alexander Fleming. So in Alexander Fleming in 1920 So Alexander Fleming da undu paadina the natural compound it is isolated from the mold of penicillin notatum appdi solligira or natural compound idoda molecular formula C9 so idha undu paadina idoda molecular formula is a different in the nature the R da undu paadina nariya substance la R undu substitution la maarikke idu undu substituent adha porthu undu paadina the காம்பவுண்ட் நேம் வந்து பார்த்தீங்கன்னா மாலோ அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதோட ஸ்ட்ரக்சர் நம்ம பார்க்கும்போது இதுதான் அதோட ஸ்ட்ரக்சர் ஆர். ஸோ திஸ் இஸ் ஃபார் த பெனிசிலின் ஸ்ட்ரக்சர். இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரூப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா RCONH அமைட் குரூப் இருக்குங்க அமைட் குரூப். தென் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஆசிட் குரூப் இருக்கு ரைட் சல்ஃபர் குரூப். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெனிசிலின்ல இருக்கிற ஒரு காம்பவுண்ட் ஆர்கானிக் காம்பவுண்ட் இட் இஸ் ஐசோலேட்டட் ஃப்ரம் த மோல்ட் ஆஃப் த பெனிசிலின் நோட்டேட்டம். இதில் ஆறுங்கிற இடத்துல வந்து நம்ம சப்ஸ்டியூட்டர்ல வந்து இந்த ஆறு இடத்துல தான் வந்து சப்ஸ்டியூஷன் கொடுக்கும் போது காம்பவுண்ட் ஒவ்வொன்றும் மாறும். இது வந்து ஸ்ட்ரக்சர் ஆஃப் பெனிசிலின் இஸ் அ மெயின் த ப்ராடக்ட் த வேரியஸ் ஸ்ட்ரெயின் இது நிறைய மைக்ரோ ஆர்கானிசம் வந்து இந்த பெனிசிலின் தான் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்ராய் பண்ணும் ஆறு சப்ஸ்டியூஷன்ல. ஸோ இந்த ஆறுங்கிறது சப்ஸ்டியூண்ட் இது ஆறுங்கிறது இந்த இடத்துல இந்த சப்ஸ்டியூண்ட் இந்த சப்ஸ்டியூண்ட்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த CH2 CH double bond CH CH2 CH3 தென் செகண்ட் காம்பவுண்ட் CH2 benzene ring and third compound CH2 benzene oda row alcohol group then CH2 six time this is CH3 and CH2 four time CH3 CH2O CH3 ether group இந்த இடத்துல சப்ஸ்டிட்யூட் போட்டு வந்து பாருங்க இதனோட காம்பவுண்ட் நேம் வந்து பாத்தீனா மாறும். சோ இது மாதிரி வந்து பெனிசிலின் 1 பெனிசிலின் 2 பெனிசிலின் 3 பெனிசிலின் 4 அப்படி சொல்லலாம். சோ இன் கேஸ் ஆஃப் வாட் இஸ் தி கெமிக்கல் ரியாக்ஷன் ஆஃப் பெனிசிலின் பெனிசிலின் வந்து பாத்தீனா நாம ட்ரீட் பண்ணும்போது நம்ம பாடியில என்ன நடக்குது அப்படிதா இன் கேஸ் ஆஃப் பெனிசிலின் இஸ் hydrolyzed by the presence of the acid group
So we are getting the two product. One is amine, another one is aldehyde. Because of the group is here, one group is amide. Amide வந்து நம்ம aldehyde-ல நமக்கு கிடைக்கும். Then வந்து பாத்தீங்க இந்த group-ல வந்து பாத்தீங்க amine groups வந்து பாத்தீங்க கிடைக்கும். இதுல என்ன அப்படினா amine group வந்து பாத்தீங்க பெனிலமீன் எல்லா group 6 group-க்கு 6 classification group-ல வந்து பாத்தீங்க பெனிலமீன் வந்து மாறாது. பட் இது வந்து பாத்தீங்க பெனிலால்டிஹைட் வந்து பாத்தீங்க மாறிட்டே இருக்கு. ஃபார்மால்டிஹைட், பென்சால்டிஹைட் இந்த மாதிரி ஒவ்வொரு ஆல்டிஹைட் மாறிக்கு டியூ டு த சப்ஸ்டிடியூஷன் இருக்கறனால வந்து பாத்தீங்க இந்த ஆல்டிஹைட் இஸ் சேஞ்ச் ஆகும். சோ இதுல ஆன்டிபயாட்டிக்ஸ் ஃபர்ஸ்ட் சொன்னது வந்து பெனிசிலினோட விஷயத்தை நாம பாக்கோம். அடுத்து நாம பார்க்க வந்து ஆன்டிபாக்டீரியல் வந்து பாத்தீங்க இது ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க இது அமினோகிளைகோசைட் ஆன்டிபயாட்டிக். So it is very important the therapeutic administration of this. இதுல என்னென்ன drugs use பண்ணலாம்னா streptomycin. Important drugs அப்படிங்க பார்த்தா streptomycin, neomycin, paramycin, gentamicin. இதெல்லாம் water soluble compound. So water soluble. So gram positive, gram negative இதுலயும் நம்ம சொல்லலாம். So இது என்ன அப்படினா the total corresponding derivatives streptomycin, neomycin, paramycin இந்த derivatives எல்லாமே வந்து all are is antibiotics. So it is closely related to chemical in carbohydrate id carbohydrate oda thodarpudiya or structure so repeated hydrochloric acid irundalo aladuthana sulfuric acid oda react aga adanoda salt avu paadina id form aagum so streptomycin neomycin so it is combined with the structurally it is combined with the carbohydrate so in place of id any hydrochloric acid H2SO4 or HCl so 3 H2SO4 so the group la vandu paadina apdi anupana gram positive and gram நெகட்டிவ் இருக்கற ஒரு ஸ்டெப்டோமைசின் ட்ரக் மைக்ரோ ஆர்கானிசத்துக்கு அகைன்ஸ்ட் ஆகும் பாருங்க இது பயங்கரமா ரோல் பண்ணும் சோ அண்ட் தென் வந்து பாத்தீங்க வாட்டர் சாலிபிள் இட் இஸ் வெரி சீப்லி யூஸ்ட் இன் மெடிசினல் ஓரியண்டட் அத பெனிசிலினும் ஸ்டெப்டோமைசின் அதிகப்படியா பயாலஜிக்கல் ஆக்டிவிட்டியா வந்து பாத்தீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க இது வெரி டைலூஷன் யூஸ் பண்ணும் போது பாத்தீங்க ஈஸியா வந்து மைக்ரோ ஆர்கானிசம் யூஸ் பண்ணும் போது கொள்ளும் சோ அதனோட ஸ்ட்ரக்சர் இதெல்லாம் சோ பேஸ்ட் ஆன் தி கார்போஹைட்ரேட்டோட இது இருக்கும் இன் கேஸ் ஆஃப் ஸ்டெப்டோமைசினோட HClO அது H2SO4 இத ரெண்டையும் வந்து பாத்தா நம்ம குடுக்கும்போது என்ன ஆகும்னா இந்த மாதிரி அதனோட ப்ராடக்ட்டாக்கு வந்து நமக்கு கிடைக்கும் இது வந்து பாத்தா ஸ்டெப்டோமைசின் தி செகண்ட் அமினோகிளைகோசைட் ஆன்டிபயாட்டிக்கோட ஒரு இம்பார்ட்டன்ட்டான சோ திஸ் ஒன் டைப் ஆஃப் ஆன்டிபயாட்டிக்ஸ் லிவோரோட்டரி காம்பவுண்ட்ஸ் அப்படி சொல்லலாம் இந்த ஆன்டிபயாட்டிக்ஸ் சொல்லலாம் சோ இது சச் அஸ் ஃப்ரம் சோ இது லிவோரோட்டரி குளோரோமெடிகல் இதனோட இஃபெக்ட் நேம் பாரா குளோரோமெடிகல் ட்ரக்ஸ்ல வந்து பாத்தா அதிகப்படியா ஆன்டிபயாட்டிக்ஸ் எது யூஸ் பண்ணோம் அப்படினா ஐஸ் அண்ட் ஸ்கின் இந்த ENT னு சொல்றோம்ல ENT காது மூக்கு தொண்டை சோ இது மாதிரி இருக்கிற எல்லா டிசீஸ்க்கு வந்து பார்த்தனா இந்த குளோரோமெடிகல் தான் வந்து ஆன்டிபயாடிக் வெரி டைலூஷன் சொல்றோம் இன் கேஸ் நம்ம கண்ணுக்கு ஏதாவது அடிபட்டாலோ அதுவும் உடனே வந்து பார்த்தனா வெரி டைலூஷன் சொல்றீங்க குளோரோமெடிகல் ட்ரக்ஸ் தான் தருவோம் சோ அதோட ஸ்ட்ரக்சர் வந்து பாரா நைட்ரோ அசிடோஃபினல் ட்ரக்ஸ் சோ லிவோரோட்டரி அதாவது ஆன்டி கிளாக் வைஸ் ரொட்டேஷன் வந்து பார்த்தனா இந்த ட்ரக்ஸ் வந்து பண்ணி இருக்கு இது ஒரு ஆன்டி வெரி குட் ஆன்டிபயாடிக்ஸ் ட்ரக்ஸ் சோ டெட்ராசைக்ளின் so இது வந்து பாத்தா டெட்ராசைக்ளின் இஸ் ஒன் டைப் ஆஃப் ஆன்டிபயாடிக் ட்ரக்ஸ் இந்த ட்ரக்ஸ் வந்து பாத்தினா நம்ம இந்த அதனோட ஸ்ட்ரக்சர் சொல்றோம் இது கிராம் பாசிட்டிவ் கிராம் நெகட்டிவ் ஆ யூஸ் பண்றோம் மெரி நிறைய ஆன்டிபயாடிக்ஸ் வந்து பாத்தினா அந்த நிறைய டிசீஸ் வந்து பாத்தினா ஆன்டிபயாடிக் அது கொடுத்து நாம சொல்றோம் சோ நம்ம இன்னைக்கு பார்த்தது வந்து பாத்தினா ஆன்டிபயாடிக்ஸ் அதனோட டெஃபினிஷன் பார்த்தோம் தென் வந்து பாத்தினா அனலஜிஸ் வந்து பாத்தினா 4 டைப்ஸ் பார்த்தோம் தென் கெமிக்கல் ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து பாத்தினா 4 டைப்ஸ் பார்த்தோம் பெனிசிலின் குளோரோமெடிகல் டெட்ராமைசின் ஸ்டெப்டோமைசின் குளோரோமெடிகல் டெட்ராசைக்ளின் பத்தி பார்ப்போம் சோ இது வந்து பாத்தீங்க ஆன்டிபயாடிக்ஸோட நமக்கு தெரிஞ்ச ஒரு பேசிக் ஐடியா சோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க